ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தேர்ஸ்டே, மணி வந்து 9:45 ஆகுது. டெய்லியுமே வந்து அவன் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் எந்தெந்த திங்ஸ் எங்கெங்கே இருக்கணும் எல்லாம் எடுத்து வச்சுட்டு க்ளீனிங் வேலை பண்ணுறது தான் எனக்கு கரெக்டாக இருக்கும் டைமு. இதில் பார்த்திங்கன்னா காயப்போட்ட துணியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இனி வந்து அதை இதில் உட்காந்து அப்படியே மடிச்சிருவேன். இனி ஒரு 10:30க்குள்ளே வீட்டிலேருந்து எல்லோரும் கால் பண்ணுவாங்க. எல்லாத்துலேயும் அப்படியே ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு அப்படியே சைட் பை சைடாக க்ளீனிங் வேலை செய்ய வேண்டியதான். ஏன்னா அவன் வர்றதுக்கு முன்னாடி எல்லா வேலையுமே முடிக்கணும். அப்படி நினச்சி தான் டெய்லியுமே வேலை செய்கிறது. இங்கே வந்து என்றைக்குமே வந்து லன்ச் மேக்ஸிமம் மார்னிங்கே முடிச்சிடுவேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் சாம்பார் வச்சுட்டு சைட் டிஷ்ஷுக்கு பார்த்திங்கன்னா சேப்பக்கிழங்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். சேப்பக்கிழங்குக்கு இங்கே மசாலா போட்டு வச்சுட்டேன். இதை நான் எப்படி எடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் மறந்துட்டேன். வேலை செய்கிற அவசரத்தில் சுத்தமாக மறந்துட்டேன். ரொம்ப ஈஸி. என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு சேப்பக்கிழங்கு நல்லா க்ளீன் பண்ணி ஒரு 3 விசில் வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்துகிட்டு அதை நல்லா தோல் எடுத்து இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, கரம் மசாலா, உப்பு இவ்வளவும் போட்டு நல்லா பெரட்டிட்டு அப்படியே எண்ணெயில் ஃப்ரை பண்ணி சும்மா நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணிட்டோம். அவ்வளோதான். சேப்பக்கிழங்கு ஃப்ரை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கல்யாண வீட்டிலலாம் செய்கிற மெத்தடில் தான் பண்ணுவேன். ஆனால் நான் யோசிப்பேன், இவ்வளோ வேலை எப்படிடா கல்யாண வீட்டில் செய்வாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. பட் இப்படி தான் செய்வாங்களாமா கல்யாண வீட்டில். அந்த சேப்பக்கிழங்கு ஃப்ரை பண்ண அதே எண்ணெயை தான் எடுத்திருக்கேன். எடுத்து இது கொஞ்சம் காஞ்சதும் இந்த சேப்பக்கிழங்கு போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியது தான். இந்த மசாலாலாம் கொஞ்சம் ரோஸ்ட் ஆனாலே போதும். ஆல்ரெடி வெந்துருச்சுல்ல, அதனால் அவ்வளோதாங்க. நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. ஒரு 3-4 நிமிஷத்துலேயே சூப்பராக ரோஸ்ட் ஆயிடுச்சு. இந்த டைமில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். சைட் டிஷ் ரெடி. சூப்பராக. இங்கே வந்து மலை மாதிரி பாத்திரமும் குமிச்சிட்டேன். இனி இது எல்லாத்தையும் கழுவுறது பறக்கிறது இதுதான் வேலை. இப்போ வந்து வீடு மொத்தமும் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி க்ளீன் ஹோமாக மாற்றியாச்சு. மணி பார்த்திங்கன்னா 12 ஆக போகுது. 12:30க்கு தனி ஸ்கூல் விடுவாங்க. ஸோ கூப்பிட போனோம். அதுக்கு முன்னாடி கிச்சனில் வந்து ஒரு சின்ன வேலை இருக்குது. கேரட் வந்து வேக வச்சுட்டு போயிருந்தேன். கேரட் ஓரளவுக்கு வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். பாப்சிக்கிள்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆச்சு பாப்சிக்கிள்ஸ் பண்ணி. முதல்ல பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நிறைய பாப்சிக்கிள்ஸ் பண்ணுவேன். ஏன்னா அவன் சாப்பிடாத ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் இந்த மாதிரி பாப்சிக்கிள்ஸாக தான் கொடுப்பேன். ஆனால் கேரட் நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணது இல்லை. இன்றைக்கி வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கிளைமேட் வேறு ரொம்ப நாளாக மோசமாக இருந்துச்சு. இப்போ வந்து பழையபடி வெயில் அடிக்க ஆரம்பிச்சிட்டு, அதனால் பாப்சிக்கிள் செய்யலாம் அப்படின்ட்டு இப்போது எல்லாம் எடுத்து வச்சுட்டு காட்டுறேன். கேரட் வந்து ஒரு 2 கேரட் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இது கண்டன்ஸ் மில்க்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல், ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் சீனி எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு 1.5 கிளாஸ் பால், அப்புறமா வந்து ஐஸ்கிரீம் மோல்டு. நான் வந்து சிலிக்கான் மோல்டு யூஸ் பண்ணுறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மோல்டு வாங்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து இது 4த்தையும் ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா கூழ் மாதிரி அடித்து எடுத்துக்கலாம். நல்லா அடித்து எடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கூழ் மாதிரி வந்துருச்சு. இனி இந்த மாதிரி மோல்டில் ஃபில் பண்ணிடலாம். இப்போ மோல்டில் வந்து சூப்பராக ஊற்றியாச்சு. இனிமேல் வந்து இதை ஃப்ரீசரில் செட் பண்ணிட்டோன்னா ஒரு 8 மணி நேரத்தில் சூப்பராக ரெடி ஆயிரும். ஸோ உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கும் கண்டிப்பாக இதை வந்து செஞ்சு கொடுங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி பாப்சிக்கிள்ஸ் எல்லாம் பண்ணும்போது ஒரு விஷயம் ஒன்று பார்க்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரீசரில் வச்சுட்டு ஃப்ரிட்ஜோட டெம்பரேச்சர் வந்து நல்ல கூலிங் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி செட் பண்ணிக்கணும். அப்படி நீங்கள் வைக்கலை அப்படின்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, எப்போ நீங்கள் எடுத்து பார்த்தாலுமே அது குளுன்னு தான் இருக்குமே தவிர செட் ஆகாது. ஸோ அந்த ஒரு விஷயத்த பார்த்துக்கோங்க. ஃப்ரிட்ஜோட டெம்பரேச்சர் வந்து நல்லா கூலிங் ஹையாக இருக்கணும். அந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க.
மத்தியானம் லஞ்சுக்கு வந்து முட்டை பொரிக்கிறதுக்காக கலந்துட்ருக்கேன். இதில் வந்து ஒரு சின்ன டிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு முட்டை வந்து நல்லா ஃப்ளேவராக இருக்கணும், ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, நீங்கள் என்ன குழம்பு அன்றைக்கி வந்து வச்சுருக்கீங்களோ, சாம்பார், ரசம், என்ன குழம்பாக இருந்தாலும் சரி, முட்டையில் கொஞ்சமாக ஊற்றிட்டு அப்புறமா ஃப்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து கடையிலலாம் கலக்கின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்கள்ல, அவங்க வந்து நான்வெஜ் குழம்பு தான் ஊற்றுவாங்க. நான் நான்வெஜ் குழம்பு ஊற்றும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் நம்ம டெய்லி நான்வெஜ் செய்ய மாட்டோம்ல, வெஜ்ஜு தானே செய்வோம். நான் சும்மா சரின்னு சொல்லிட்டு இந்த குழம்பு சேர்த்து பார்த்தேன், அதுவே நல்லா தான் வந்துச்சு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி வந்து ரசம் ஊற்றிருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு கூட கொஞ்சம் தேங்காயும் போட்டிருக்கேன். கிச்சனில் வந்து ஒரு குட்டி நியூ எடிஷன் வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேக்னெட்டி ஷீட்டு தான். இது வந்து நோட் பேட் மாதிரி. நான் ரொம்ப நாளாக ஆன்லைனில் தேடிட்டு இருந்தேன், இப்போ ரீசெண்டாக தான் எனக்கு கிடச்சிது. இது நம்ம எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாளைக்கு சமைக்க போகிறது நம்ம அதில் வந்து நோட் பண்ணிக்கலாம். அப்போ காலையில் கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருக்கும். கீழே வந்து நோட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 2 ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம இந்த மந்த்துக்கு மறக்கக்கூடாது அல்லது காலியாகிற திங்ஸ் அந்த மாதிரி என்ன வேணாலும் எழுதி வச்சுக்க வேண்டியது தான். ரொம்பவே நல்லாயிருக்கு. நல்லா பெருசாகவும் இருக்குது, ஒரு 1.5 அடி இருக்குது. ஸோ நம்ம நிறைய நோட் பண்ணி வச்சுக்கலாம். என்னென்னா தனிஷ் வந்து அப்பப்போ அழிச்சிட்டு போயிடறான், அதான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. மற்றபடி ஓகே. இதில் வந்து ஒரு 4 பென் கொடுத்தாங்க, 4 கலரில். பிளாக், அப்புறம் ரெட்டு, இந்த மாதிரி இன்னொரு 2 கலர், இந்த மாதிரி 4 கலர் கொடுத்தாங்க. இதிலே வந்து டஸ்டரும் இதுலேயும் வருது. அப்புறம் பார்த்திங்கன்னா தனியாக இங்கேயும் ஒரு டஸ்டர் கொடுத்துருக்காங்க, இங்கேயும் ஒரு டஸ்டர் கொடுத்துருக்காங்க. இதுவும் டஸ்டர் தான். ஸோ இது ரொம்ப நல்லாயிருக்கு. இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், யாராச்சும் வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். ஹாய், ரீசெண்டாக வந்து என்னோடய பர்த்டேக்காக மேக்ஸுக்கு ட்ரெஸ் வாங்க போயிருந்தேன். அங்கே எனக்கு எதுவும் பிடிக்கலன்னு சொல்லிட்டு நான் எதுவும் வாங்கலை. நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து ட்ரெண்ட்ஸ் போனோம் ட்ரெஸ் வாங்குறதுக்காக. ஃபோன் எடுத்துகிட்டு போகல, ஸோ வீடியோ எடுக்கலை. முகப்பேர் வெஸ்டா ஈஸ்டா வீட்டு பக்கத்தில் இருக்குது, அந்த கடைக்கு தான் போயிருந்தோம். அங்கே நிறைய புது கலெக்ஷன் வந்திருந்து. அது மட்டும் இல்லை, ஆஃபர் போட்டிருக்காங்க. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு உங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, 14ஆம் தேதியிலேருந்து 28ஆம் தேதிக்குள்ளே இந்த ஆஃபர் இருக்குது. 3000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணோன்னா 2000 ரூபாய்க்கு கூப்பன் கொடுக்குறாங்க. கூப்பனை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2000 ரூபாய் கூப்பன் கொடுக்குறாங்களா, 4000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணோன்னா 2000 ரூபாய் பே பண்ணால் போதும். இது வந்து குழந்தைங்களுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் எல்லாருக்கும் இதே இதுதான். ஸோ ட்ரெண்ட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு சூப்பரான ஆஃபர். நான் அதனால 2 செட்டு வாங்கிட்டு வந்தேன். இப்போ நான் என்ன வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நார்மலாக ஒரு ரெட் கலரில் நார்மலான ஒரு பிளைனில் கொஞ்சம் பிரிண்டட் டாப்பு. இது வந்து இதுதான் வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருந்துச்சு, சரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து 1299 போட்டிருக்காங்க. இப்போ வந்து கூப்பனும் கிடச்சதுனால இதோட ப்ரைஸ் ரொம்ப கம்மின்னு தான் சொல்லுவேன். ஸோ தாராளமாக வாங்கலாம். நான் யதார்த்தமாக தான் போனேன், எனக்கு ஆஃபர் பார்த்தோன்னா ரொம்ப பிடிச்சிருந்து. எனக்கு இந்த ப்ளூ வந்து நான் போய் வாங்க மாட்டேன், ஆனால் அதுவாகவே எனக்கு என் கண்ணில் ப்ளூ தான் படும். அந்த ப்ளூ தான் எனக்கு பிடிக்கவும் செய்யும். அந்த மாதிரி ப்ளூ எனக்கு இந்த ப்ளூ நேவி ப்ளூன்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா 1699. இது கூட ரொம்ப நல்ல சூப்பரான இந்த மாதிரி ஒரு 2 டாப்பு. அப்புறம் இதுக்கு வந்து பேர் லெகின் வாங்கிட்டு வந்தேன். இது 2த்துக்கும் பேர் லெகின் வாங்கிட்டு வந்தோம். இப்போ வந்து கூப்பன் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி தான், இந்த மாதிரி ஒரு 4 கூப்பன் கொடுத்துருக்காங்க எனக்கு. நான் வந்து இதை நாளையிலேருந்து, இன்றைக்கி வந்து 13, நாளைக்கு 14 ஸ்டார்ட் ஆகுது. நாளையிலேருந்து 28க்குள்ளே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ட்ரெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, ட்ரெண்ட்ஸு அப்புறம் மேக்ஸ் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம எத்தனை வாட்டி துவைச்சி போட்டாலும் வந்து நமக்கு புதுசு மாதிரியே இருக்கும். ஸோ எனக்கு இங்கே ட்ரெஸ் வாங்குறது ரொம்ப பிடிக்கும். நான் வந்து இதை தனிஷுக்கு வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஸோ நீங்களும் கண்டிப்பாக வந்து ட்ரெண்ட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நிறைய கலெக்ஷன் கூட நான் பார்த்தேன். ஸோ அவ்வளோதான், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டே ஆயிடுச்சு. அந்த க்ரீன் வந்து முடிச்சிட்டாங்க குடிச்சு. நான் இதை வந்து உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். கீழே நமக்கு இல்லையா? வெரி குட். செம்மையாக இருந்துச்சு.
இன்னொன்று எடுக்கிறேன்.